ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காக்டெயிலுக்கு ப்ரீடிங் அப்போ என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ப்ரீடிங் ஃபார்முலா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இப்போ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது டவுட் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லைனா ஃபியூச்சரில் வீடியோவை போட்டுருவேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். இப்போ வந்து காக்டெயிலுக்கு ப்ரீடிங் டைமில் வந்து என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது வந்து காக்டெயில் கேஜில் வந்து கண்டிப்பாக காக்டெயில் மட்டும் கிடையாது, எந்த பேர்டாக இருந்தாலும் அந்த கேஜில் வந்து கட்டில் ஃபிஷ் போன் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அது வந்து கால்சியம் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. அதனால் எக்கோட செல்லெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அப்புறம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதான் பேர்டும் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் வந்து அந்த கட்டில் ஃபிஷ் போனை வந்து நீங்கள் கேஜில் வச்சாலே போதும். அது வந்து எப்போல்லாம் தேவைப்படுதோ அதுவே வந்து எடுத்துக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணுறீங்கன்னா, தினை இருக்குல்ல, தினையில் வந்து முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றி கலக்கி அதை வந்து வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வந்து அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ப்ரீடிங்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் கொடுக்கலாம்னா, எப்போ போல் சோளம் கொடுக்கலாம். அப்புறம் சூரியகாந்தி விதை வந்து கொஞ்சம் கம்மியாகவே கொடுங்க. ஏன்னா ஃபேட் அதிகமாக இருக்கனால கொழுப்பு கட்டிடும். அதுக்கப்புறம் எக்கில் வந்து லே பண்ணாலும் எக்கில் வந்து உட்காராது. அதனால் வந்து சூரியகாந்தி விதை வந்து கொஞ்சம் கம்மியாகவே கொடுங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸில் வந்து என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த வந்து பச்சை பயிர் இருக்குல்ல, அது வந்து கொடுக்கலாம். அப்படியே ஊற வச்சு கொடுக்குறதுனால கொடுக்கலாம். இல்லை முளை கட்டினது வந்து கடையில் அப்படியே பாக்கெட்லேயே வைப்பாங்க. அது வந்து கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீடிங்க்கு வந்து நல்ல ரிசல்ட்டு வரும். அதுக்கப்புறம் கொண்டைக்கடலை வந்து அது மட்டும் இருந்தாலே போதும். கொண்டைக்கடலையை வந்து நீங்கள் ஊற வச்சு கொஞ்சமாக அப்படியே கொடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லது. அது ப்ரீடிங் டைமில் கண்டிப்பாக மஸ்ட்டாக இருக்க வேண்டிய ஃபுட்லாம் அதுவும் ஒன்று தான். அதுவும் முளை கட்டினதாகவே கடையிலே கிடைக்கும். அது வாங்கி போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுக்கலான்னா, கோதுமையை ஊற வச்சு கொடுக்கலாம். கோதுமையை வந்து ஊற வச்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அப்படியே போட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரியே வந்து கேரட் கொடுக்கலாம், அப்புறம் கேபேஜ், அப்புறம் பீட்ரூட்டில் கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸில் வந்து மாதுளை, ஆப்பிள், கொய்யா, பப்பாளி இதெல்லாம் கொடுக்கலாம். அப்புறம் வந்து இந்த கீரை வகைகள்லாம் கம்மி பண்ணிடுங்க. ஏன்னா கீரை வகைகள்லாம் வந்து இந்த டைமில் ப்ரீடிங் டைமில் கொடுக்க வேணாம், அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த நான் சொன்ன இந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் சொன்னோம்ல, இந்த கொண்டைக்கடலை இதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் டெய்லி கொடுத்துடக்கூடாது. எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் வந்து 3 நாள் கொடுங்க. அப்படி இல்லைனா 2 நாள் கொடுத்தீங்கன்னா போதும். மற்ற டைம் வந்து இந்த தினை வந்து முட்டையில் போட்டு கலக்கி காய வச்சுருப்பீங்களா, அதை வந்து கொடுத்தீங்கன்னா போதும். இந்த கொண்டைக்கடலை, கோதுமை, அப்புறம் அந்த பச்சை பயிறு இதெல்லாம் வந்து ப்ரீடிங் டைமில் வந்து வாரத்துக்கு 2 டைம் 3 டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெய்லியும் கூட கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சாஃப்ட் ஃபுட்டாக கொடுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரிலாம் கொடுக்காதீங்க. ரொம்ப சாஃப்டாக கொடுங்க. அப்போ தான் சிக்குக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், டைஜஸ்ட் ஆகும். அதனால் அதெல்லாம் கொடுங்க. நான் சொன்ன ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா 100% ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லைனா அந்த வீடியோவை நான் ஃப்யூச்சரில் வந்து வீடியோவே போட்டுருவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.